ஹாய் காய்ஸ், தீபாவளி எதுவுமே எங்கள் அப்பாட்ட பட்டாசு கிட்டதுக்கு எங்கள் அப்பா பட்டாசு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாருங்க. அதனால நம்ம வந்து இருந்தால் நம்ம சிவகாசி கிராக்கர்ஸ் இவ்வளோ பெரிய கடையாக இருக்கே, பட்ஜெட் ஜாஸ்தியாக இருக்குமே போனால் இவங்க கடையில் எல்லாமே ஃப்ளாட் 80% ஆஃபரில் போயிட்டுருக்குங்க. நீங்கள் ஃபுட்டில் வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ்ஸில் கூட வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட பட்டாசுலேயும் அத்தனை வெரைட்டிஸ் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மீமோ, கத்தி, கோடாலி, பீரங்கி, இன்னும் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு யூஸ் அண்ட் த்ரோ கிடையாது. நீங்கள் பட்டாசு வெடித்து முடிச்சுட்டு 1 வீக் வரைக்கும் வச்சு விளாடலாம். இவங்க கிட்ட இந்த 30 பீஸ் பாக்ஸ் வெறும் 500க்கும், இந்த 40 பீஸ் பாக்ஸ் வெறும் 1000க்குமே கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 10 கிலோ பெரிய பாக்ஸு வெறும் 2500 கொடுத்துட்டு இருக்காங்க. என்னால் நம்பவே முடியல, உண்மையாகவே அது அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசிலேருந்து சாத்தூர் போகிற ரோட்டில் பார்ப்படியில் லொக்கேட் ஆயிருக்கு. மேலே தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஹாப்பி தீபாவளி டு ஆல். டாடா பாய்.